டூ வீலர் 15 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிற 60 டேஸ்க்கு முன்னாடி தாங்க பைக்கோட எஃப்சி ரினியூவல் பண்ணணும். இதனுடைய ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா ஃபார்ம் நம்பர் 25 நீங்கள் கூகுளில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதோட சேர்த்து ஆன்லைனில் ஃபீ பே பண்ணோம் அப்படின்னா parivahan.gov.in போனீங்கன்னா பே டேக்ஸ் இருக்கும். அதில் க்ரீன் டேக்ஸ் 500 பே பண்ணணும். அண்ட் ரினியூவல் ஃபீ பார்த்தீங்கன்னா 315 இருக்கும். ரெண்டே ஆன்லைன் ஆர் ஆஃப்லைனில் பே பண்ணி ரிசிப்டை கையில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வண்டியுடைய பழைய ஆர்சி புக்கு, வண்டியோட இன்சூரன்ஸ், வண்டிக்கு ஸ்மோக் டெஸ்ட் எடுத்து அதனோட சர்டிஃபிகேட் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளோட பைக் கண்டிஷன் ஆர்டிஓ அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இவ்வளோ தான் உங்களுடைய சார்ஜஸ் ஆகும். இன்கேஸ் அக்செப்ட் பண்ணிக்கல பெயிண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களோட பெயிண்டிங் சார்ஜஸ் வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஆகுங்க. இன்கேஸ் நீங்கள் கொஞ்சம் மாதம் அதை கட்டாமல் ரினியூவல் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 மந்த்ஸ் அப்படின்னா ஒரு மந்த்துக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக 200 சார்ஜ் பண்ணுறாங்க. 5 மந்த்துக்கு நீங்கள் 1000 rupees எக்ஸ்ட்ரா சார்ஜ் போட்டு நீங்கள் கட்டுற மாதிரி இருக்குங்க. பேஜுக்கு புதுசாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பேஜில் ஆட்டோமொபைல் டிப்ஸ், இன்சூரன்ஸ், ஆர்சிபுக்கு இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. யூடியூப் சேனலில் லாங் வீடியோஸ் வரையும் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று நான் உங்களை பார்க்குறேன்.